ஒரு குருவியின் கதை. ஒரு மரத்தின் உச்சியில் ஒரு தாய்க்குருவியும் அதன் 2 குஞ்சுகளும் வாழ்ந்து வந்தன. ஒருநாள் தாய்க்குருவி தன் குஞ்சுகளுக்கு உணவு தேடி சென்றபோது மிகவும் இனிப்பான ஒரு சப்போட்டா பழம் அதற்கு கிடைத்தது. அதை மிகுந்த ஆசையுடன் தன் குஞ்சுகளுக்காக எடுத்துக்கொண்டு கூடு திரும்பியது. கூட்டுக்கு வந்த தாய்க்குருவி குஞ்சுகளை பார்த்து, பசங்களா, இது மிகச் சுவையான பழம். நாம் எல்லோரும் ஆற்றிற்கு போய் குளித்துவிட்டு வரலாம். பிறகு நான் ஒரு இலை கொண்டு வந்து அதில் இந்த பழத்தை வைத்து 3 பேரும் பகிர்ந்து உண்ணலாம் என்றது. இதைச் சொன்ன தாய்க்குருவி, நான் இலை கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது. 2 குஞ்சுகளில் ஒரு குஞ்சு தாயின் சொல்லை தட்டாமல் சரி அம்மா என்று சொல்லிவிட்டு குளிப்பதற்காக ஆற்றுக்கு உற்சாகமாக பறந்தது. ஆனால் மற்றொரு குஞ்சுக்கோ அந்த பழத்தின் வாசனையும் அழகும் பேராசையை தூண்டியது. முதலில் கொஞ்சம் ருசித்து பார்ப்போம் என்று நினைத்து பழத்தின் ஒரு சிறு பகுதியை சுவைத்து பார்த்தது. அதன் சுவை அந்த குஞ்சுக்கு பேய் போல பிடித்துவிட்டது. அம்மாவும் தம்பியும் வருவதற்குள் மீதியையும் தின்றுவிடலாம் என்று எண்ணி தாயின் அறிவுரையையும் தம்பியின் பங்கையும் மறந்து முழு பழத்தையும் அவசரமாக விழுங்கியது. சற்று நேரத்தில் குளித்து முடித்த தம்பிக்குருவி மகிழ்ச்சியுடன் கூட்டுக்கு வந்தது. அது வந்து சேர்ந்த சிறிது நேரத்தில் தாய்க்குருவியும் ஒரு இலையுடன் வந்தது. தாய்க்குருவி இலையை பரப்பி வைத்து சப்போட்டா பழத்தை எடு என்று கேட்டது. ஆனால் பழத்தை விழுங்கிவிட்ட அந்த குஞ்சால் பதில் பேச முடியவில்லை. அதன் தொண்டையில் பழம் சிக்கிக் கொண்டது போல இருந்தது. பிறகு நடுங்கும் குரலில், அம்மா, பழத்தை நானே தின்றுவிட்டேன் என்று அழுதபடியே சொன்னது. தாய்க்குருவிக்கு அதிர்ச்சியும் வருத்தமும் ஏற்பட்டது. உனக்கு பசியென்றால் என்னிடம் கேட்டிருக்கலாமே. உனக்கு மட்டுமா பசிக்கிறது? உன்னுடன் பிறந்த தம்பிக்கும் பசிக்கிறதே, அதை நீ நினைக்கவில்லையா? அது மட்டுமல்லாமல் பழத்தை ஆசையாக பிரித்து உண்ண நான் வரும் வரை காத்திருக்கவில்லையே. உன் பேராசையால் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியையும் நீயே கெடுத்துவிட்டாயே என்று வருத்தத்துடன் கூறியது. பழத்தை தனியாக தின்ற குஞ்சு தன் தவறை உணர்ந்து மிகவும் வெக்கி தலை குனிந்தது. நீதி: பேராசை பெருநஷ்டம். சுயநலத்துடன் செயல்படுவது நமக்கும் மற்றவர்களுக்கும் துன்பத்தையே தரும்.